ஹே கைஸ், நம்ம காக்டெயில் பர்ட்ஸ் எல்லாத்தையுமே மேலே பெட்ரூமுக்கு மூவ் பண்ணி கிட்டத்தட்ட 3 வீக்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். உள்ள போடுறதுக்காக நல்ல சாஃப்டான உட் ஷேவிங்ஸ் எடுத்திருக்கேன். இது மரத்தை இழைச்சி வர வேஸ்ட்டாக தான் இந்த உட் ஷேவிங்ஸ்னு சொல்லுவாங்க. அதனால் சாஃப்டானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து கொஞ்சமான மஞ்சத்தூள், இது வந்து ஆப்ஷனல். பேர்ட்ஸ் ப்ரீடிங் பண்ணும்போது ப்ரீடிங் பாக்ஸில் நான் கண்டிப்பாக இந்த மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணுவேன். இது நல்லாவே ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட். அடுத்து நம்ம எடுத்து வச்சுக்க இந்த சாஃப்டான உட் ஷேவிங்ஸை பாக்ஸோட கீழ் பக்கத்தில் போட்டு நல்லாவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அதை ஸ்ப்ரெட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுக்க மஞ்சத்தூளை பாக்ஸில் ஃபுல்லாக சுற்றி போட்டுட்டு உங்கள் ஹேண்டை வச்சு உட் ஷேவிங்ஸையும் மஞ்சத்தூளையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாக்ஸை க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேஜில் தூக்கி மாட்டி விட்டுறலாம். சைனா கேஜ் எல்லாத்துலேயுமே ப்ரீடிங் பாக்ஸுக்குன்னு டோர் கொடுத்துருப்பாங்க. நான் ஓப்பன் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதான் அதுக்கான டோர். ரெண்டு சைட்லையுமே டோர் இருக்குது. நம்மளுக்கு எந்த சைடு வசதியாக வேணுமோ பாக்ஸ் வந்து மாட்டிக்கலாம். ப்ரீடிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பாக்ஸை கட்டிட்டு டோரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். கேஜ் ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம காக்டெயில் பேர் எத்தனை சிக்கு வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.